ஸ்லைமு. ஓகே கைஸ் வந்துட்டீங்களா? அதாவது கைஸ் எனக்கு இந்த ஸ்லைமில் விளையாட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மாட்ட அம்மா ஒரு பாட்டில் ஸ்லைம் வாங்கி கொடுமா, அதுக்கு ஒரு துட்டு வேணுமா, ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுமா அப்படின்னு கேட்டுக்க. ஏன்டா டேய் கெரும மாடு மாதிரி வந்துட்டு இருக்கிறா, உனக்கு சிலையும் வேணுமாடா சிலையுமே அப்படின்னு போட்டு கண்ணாத்தலை கண்ணார்னு அடிச்சு பலார்னு அடிச்சு விட்டாங்க. கண்ணாத்தில் அடிச்சாங்களா? சாரி, ஐயோ வலிக்குது. சரி ஓகே ரைட்டு அப்படின்ட்டு நான் மட்டும் அழுதுகிட்டே இருந்தேன். எனக்கு மட்டும் ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க வீட்டில் அப்படின்ட்டு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைமில் நீங்கள் எத்தனை பேருக்கு மூந்து பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, அதில் ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எங்கேயோ வாசனை வச்சுட்டு இருந்துச்சு. எங்கடா அந்த ஸ்லைம் வாசனை வருதுன்னு பார்த்தா எங்கேயும் காணும். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது எங்கம்மா கிட்டத்தட்ட ஒரு 3 பக்கெட் ஸ்லைம் வாங்கி விளையாண்டுக்கிறாங்க. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி என்னோட டைம் மிஷினை வச்சு கிட்டத்தட்ட 1900 பிசிக்கு போய் என்ன பண்ணாங்க எங்கள் அம்மா அப்படின்னு பார்த்தா என் பழைய ஜெட்டில் இருந்த 1000 ரூபா எடுத்து அட பாவி ஒரு ஸ்லைமே வாங்கிட்டாங்க, ஒரு பாக்ஸ் நிறையா. சபாஸ்மா சபாஸ். ஆனால் நம்ம அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டோம், ஏன்னா நம்ம ஃபியூச்சரில் இருக்கிறோம்ல, பாஸ்டில் இருக்கிறோம்ல. ஓகே ரைட்டு மக்களே, இப்போ ஏதோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நேராக பார்த்தீங்கன்னா ஏட்டு கடைக்கு வச்சு சேட்டு கடைக்கு போயிட்டேன். இங்கே எதுக்கு நான் போன சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மள்ட்ட இருக்கிற பூமரையும் கம்மியும் வச்சு ஒரு ஸ்லைமை ரெடி பண்ணி இந்த ஸ்லைமை வச்சு எங்கள் அம்மா ஸ்லைமுக்கும் இதுக்கும் போட்டி வச்சு தோக்கடிச்சு அவங்கள்ட்ட எல்லா ஸ்லைமும் நான் வாங்கிக்க போகிறோம். அப்புறமேட்டு இந்த 2 ஸ்லைமும் மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பர் ஸ்லைம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எத்தனை பேர் இந்த வீடியோக்கு ஆர்வம் ஆச்சு சூப்பர் ஸ்லைம் எப்படி வரும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்கீங்களோ கீழே ஒரு ஹார்ட்டை போடுங்க, இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மண்டையில் நம்ம இந்த பூமரில் இந்த கம்மை போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூமர்லாம் ஃபஸ்ட் நம்ம பிரிக்கணும். ஓகேங்களா? அதனால் எங்கள் அம்மா அப்பா வச்சு இதை பிரிக்க வச்சாச்சு. அப்புறமேட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பூமர்ச்சி இது என்னது அந்த கம் 5 ரூபா கம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து இது மேலே பீசி கூட போகிறோம். ஆல்ரெடி நம்ம பூமரை வச்சு நிறைய ஸ்லைம் செஞ்சுருப்போம். பட் இந்த வாட்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கம்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஊற்றி அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது இன்னும் பண்ணக்குள்ள இன்னும் இந்த எப்படி சொல்கிறது இந்த ஸ்லைம் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ரைட் மக்களே அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா கம்மியும் பார்த்தீங்கன்னா நல்லா பிசுக்கி விட்டு பிசக்கி விட்டு புளிஞ்சு விட்டேன் மக்களே அது மேலே. ஓகே அப்புறமேட்டு தான் எங்களுக்கு ஆப்பே வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கம்மு போட்டனால இந்த பூமர் எங்களால் பிசையும் முடியல. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1/2 மணி நேரமாக பிசைஞ்சு தான் இந்த ஸ்லைம் எங்களுக்கு ரெடி ஆனிச்சு. ஸோ ஓகே ரைட்டு இந்த ஸ்லைம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதோட டபுள் மடங்கு பயங்கரமான எலாஸ்டிக்காக இருக்குது. இப்போ இதை வச்சு எங்கள் அம்மாட்ட சேலஞ்சு விட போகிறேன். அம்மா நீ சேலஞ்சுக்கு வரியா அப்படின்னு கேட்டதுக்கு ரெடிப்பா அப்படின்ட்டாங்க. ஓகே ரைட் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சேலஞ்ச் என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நம்ம இழுக்கிறோம். ஸோ இழுத்து எவ்வளோ டியூரபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு நாங்கள் 2 பேரும் இழுத்தப்ப எந்த பார்த்தீங்கன்னா பிய்யாமல் அப்படி பெருசாக வந்துச்சு. எங்கள் அம்மா டப்புன்னு பிஞ்சு போச்சு. ஓகே ரைட்டு ஃபஸ்ட்டு சேலஞ்சில் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். 2வது சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா யாது பார்த்தீங்கன்னா பெருசாக பெட்ஷீட் மாதிரி வருது அப்படின்னு பார்க்கலான்னு டெஸ்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டுக்கு என்னோடது எடுத்து பெட்ஷீட் மாதிரி நல்லா இழுத்தோம் மக்களே. ஸோ நான் இழுக்கு பிய்யாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குது. அப்படியேங்கப்பா இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கே போயிடும் போலியே இந்த இது. ஆஹா எவ்வளோ பெருசு வருது பார்த்தீங்களா. ஓகே ரைட்டு அப்படின்ட்டு எங்கள் அம்மா அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு இந்த ஸ்லைமை இழுத்தா பழக்குன்னு பிஞ்சிட்டு வந்துருச்சு சளி மாதிரி. ஐய ஓகே ரைட்டு இதுக்கு மேலே இது ஒன்றுத்துக்கும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை எங்கள் அம்மாட்டேருந்து வாங்கிட வேண்டியதான். ஏன்னா நம்ம தான் ஜெயிச்சோம் 2 ரவுண்டில். ஓகேங்களா? இப்போ நம்ம அம்மாட்டேருந்து இது எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இப்போ இது 2த்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சூப்பர் ஸ்லைம் இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பண்ண போகிறோம் நம்ம வீடியோவில். ஓகே ரைட் இந்த 3 பக்கெட் நம்ம கையில் வந்துருச்சு மக்களே. இப்போ நம்ம சூப்பர் ஸ்லைமை செய்ய போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கெட்டில் இருக்கிற எல்லா ஸ்லைமையும் எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி செஞ்ச அந்த பூமர் ஸ்லைமையும் இதையும் பார்த்தீங்கன்னா கலந்து மிக்ஸ் அடித்து ஒரு ஸ்லைம் செய்ய போகிறோம். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஆப் இதில் காத்துட்ருக்கு. என்ன ஆப்புன்றதை நீங்களே பாருங்கள். அதாவது நார்மலாக ஸ்லைம் எது கூடயும் ஒட்டாது, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்போ எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, எதுவும் ஒட்டுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஓகே ட்ரை பண்ணியே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்தீங்கன்னா இங்கே வர மாட்டேங்குது பார்த்தீங்களா இதுக்குள்ளே ஒட்டிக்கிச்சு. ஆனால் இதுக்குள்ளே ஒட்டுமா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு இந்த பூமர் கூட இந்த ஸ்லைமை போட்டு மிக்ஸ் பண்ணோம். அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சிச்சு ஆக்சுவலாக பூமரும் ஸ்லைமும் ஒட்டாது அப்படின்ட்டு. ஓகே ரைட்டு நாசமாக போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஓகே ரைட்டு அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா விட்டா முயற்சியாக நானும் திருப்பி அதெல்லாம் மிக்ஸ் பண்ண ஆரம்பித்த வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்ட ஆரம்பிச்சிச்சு மக்களே. ஸோ இது மட்டும் கரெக்டாக ஒட்டிடுச்சுன்னா இது ஒரு பயங்கரமான ஸ்லைமாக வரும் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒன்று கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா பசஞ்சு ஓரளவுக்கு ஒட்ட வச்சுட்ட மக்களே. இப்போ நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நீண்டு போகுது அப்படின்ட்டு இந்த சூப்பர் ஸ்லைம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மாவும் நானும் போச்சு இழுக்க போகிறோம். எவ்வளோ தூரம் இழுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா